Hey guys, welcome back. Flipkartல இந்த வேலண்டைன்ஸ் டே சேல் வந்து போயிட்டு இருக்கு பாத்தீங்களா. இந்த சேல்ல நிறைய ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஆஃபர் கொடுத்திருந்தாலுமே வந்து நம்ம எல்லாரையுமே வந்து சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி வந்து Realme GT2 இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து நம்ம ஆஃபர் எதிர்பார்க்கவே இல்லை. பட் இந்த வாட்டி வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 8GB + 128GB மாடல் வந்து 27,000க்கு வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 27,000 ரூபி ப்ரைஸ்க்கு வந்து ஷுவராக ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக தான் இருக்குது. இனி நம்ம வீடியோவில் வந்து Realme GT2 ஸ்மார்ட் ஃபோனோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்காக டெலிகிராமில் வந்து ஆஃபர் சேனல் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஆன்லைனில் இருக்கக்கூடிய பெஸ்ட் டீல்ஸ் வந்து ரெகுலராக நம்ம அங்கே போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் சேல் டைமில் வீடியோஸ் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா கூட நம்ம டெலிகிராம் ஆஃபர் சேனல் வந்து பட்டுப்பட்டு டீல்ஸ் அங்கே போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ சேல் டைமில் வந்து இம்பார்ட்டன்ட் டீல்ஸ் நீங்கள் எதுவும் மிஸ் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் நம்ம ஆஃபர் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இப்போ வந்து நம்மகிட்ட Realme GT2 ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ரியல்மிலேருந்து ரீசெண்டாக லான்ச் பண்ண ஸ்மார்ட் ஃபோன். லான்ச் ப்ரைஸை விட இப்போ தான் வந்து ரொம்ப கம்மியாக நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ பாக்ஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. பட் இந்த வாட்டி வந்து ஒரு பேப்பர்லேயே வந்து மேக் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான் செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து மாடல் நம்பர், டீட்டெயில், பாக்ஸில் என்னெல்லாம் கண்டென்ட்ஸ் இருக்கோ அதெல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிறது வந்து பேப்பர் ஒயிட்டு 8 + 128GB மாடல். சைடில் வந்து Realme பிராண்டிங் இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் GT2ன்னு போட்டிருக்காங்க. லெஃப்ட் சைட்லேயும் பிராண்டிங் சீல் இதெல்லாம் இருக்குது. அண்ட் பேக் சைட் நம்ம வந்துன்னா எப்பவும் போல் வந்து ஸ்பெக்ஸை அள்ளி கொடுத்து வச்சுருக்காங்க. Realme GT2 120Hz E4 AMOLED பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி பேப்பர் டெக் மாஸ்டர் டிசைன்னு சொல்கிறாங்க. பட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டிசைன். அதுக்கப்புறமா வந்து Snapdragon 888 ப்ராசஸர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. தெர்மல் எப்படி மேனேஜ் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக செக் பண்ணலாம். ஸோ மெயின் கேமரா சென்சார் வந்து Sony IMX766 ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வேறு இருக்குது. ஒரு 10 5G பேண்ட் இருக்குது. சார் வேல்யூ வந்து ஹெட் வந்து 1.096 வாட்/kg இருக்குது. பாடி சார் வேல்யூ வந்து 0.8 இருக்குது. எம்ஆர்பி வந்து 40,000 ரூபாய்க்கு ₹1 கம்மியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி டைமென்ஷன் வெயிட்லாம் இருக்குது. வெயிட் 194 கிராம்ஸ் இருக்குன்றாங்க. திக்னஸ் வந்து 8.4 mm. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கவர் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் பாக்ஸ் பேக் சைடில் பார்த்தோன்னா குட்டியாக ஒரு சீல் இருக்குது. சீல் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். அப்படியே ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகுது. மேலே வந்து ஒரு குட்டி பெட்டியை கொடுத்து வச்சுருக்காங்க. சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சேஃப்டி கைடு, குயிக் கைட்லாம் இருக்குது. தேவைப்படுதுன்னா படித்து பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து உள்ள ஃபோன் இருக்குது. ஃபோன் வந்து ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பேக் கேஸ் சூப்பராக இருக்குது. பேக் கேஸு சிலிக்கான் தான். கேஸ்லேயும் வந்து ஆட்டோகிராஃப்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பாட்டமில் வந்து சார்ஜிங் போட்டுக்கு ஒரு ஃப்ளாப் கூட இருக்குது. சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அவுட்புட் நம்ம செக் பண்ணிடலாம். 10 வோல்ட் 6.5 ஆம்ப் 65 வாட் அவுட்புட் கொடுக்கக்கூடிய சார்ஜர் தான் பாக்ஸில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சார்ஜிங் கேபிள் எப்பவும் பார்க்குற மாதிரி அதே ஒரு தடியான கேபிள் தான். செம திக்காக இருக்குது. ஏன்னா இந்தளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா இந்தளவுக்கு திக்கான கேபிள் தேவை. ஸோ கேபிள் குவாலிட்டி வந்து எப்பவும் போல் மாசாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு ஒயிட் கலர் ஆக்சென்ட் இருக்குது கேபிள்குள்ளே. ஃபோன் இந்த பிளாஸ்டிக் கவர்லேருந்து ரிமூவ் பண்ணலாம். ஸோ செம்ம டெக்ஸ்சரு சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டிக்கர் வந்து டபாலி ஒட்டி வச்சுருங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம ஃபோனுக்கு வரலாம். ஃபோன் ஒயிட் கலர் பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்குது. ரொம்ப வெயிட்டாகவும் தெரியல. வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் அந்தளவுக்கு வந்து சூப்பராக மேனேஜ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேக் டிசைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கர்வ்டு பேக்காக இருக்குது. ஸோ கையில் ஹோல்ட் பண்ணுறதுக்கே அந்த ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ Realme இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகும். ஃபோனோட எர்கனாமிக்ஸ்னு வரும்போது வந்து ஒரு மாசான ஜாப் பண்ணுறாங்க. பேக் வந்து அந்த பேப்பர் பேக் டிசைன் சொல்கிறாங்க. ஸோ பில்டு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சைடு எல்லாமே வந்து பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான், அலுமினியம் ஃப்ரேம் கிடையாது. அலுமினியம் ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணதுனால வெயிட் வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. பில்டில் பெரிய அளவுக்கு காம்ப்ரமைஸ் இல்லை. ஓரளவுக்கு நல்ல பில்டு தான். ஃபோனோட பேக் கேமராக்கு வந்து ஓரளவுக்கு பம்ப் இருக்கும். பட் இந்த கேஸ் நீங்கள் பாக்ஸில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ண ஓரளவுக்கு வந்து ப்ரொடக்ஷன் இருக்குது. அந்த கேஸ் வந்து மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் ஓவர்வியூ மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். டாப்பில் வந்து செகண்டரி மைக் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு நம்ம வந்துன்னா பவர் பட்டன் இருக்குது. பட்டனோட ஃபீட்பேக் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அப்படியே பாட்டமுக்கு வந்துன்னா ஸ்பீக்கர் வென்ட்டு, சார்ஜிங் போட்டு, அதுக்கப்புறமா வந்து மெயின் மைக்கு சிம் ட்ரை ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஹெட்ஃபோன் ஜாக் இல்லை. லெஃப்ட் சைடில் வந்து வால்யூம் பட்டன்ஸ் இருக்குது. ரியர் கேமரா செட்டப் நம்ம வந்துன்னா ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப்பு. 50 மெகாபிக்சல் மெயின் கேமரா. Sony IMX766 சென்சார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து 8 மெகாபிக்சல் அல்ட்ரா ஒயிட் கேமரா. இன்னொன்று வந்து மேக்ரோ. ஃபோனோட லுக் வந்து எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபோனை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணலாம். சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஹாப்டிக் ஃபீட்பேக் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரியல்மியோட பிராண்டிங் கீழே வந்து பவர்ட் பை ஆண்ட்ராய்ட். பட் ப்ரீ அப்ளைடாக வந்து ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுமையாக கூட வந்து நம்ம டெம்பர் கிளாஸ் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து இயர் பீஸ் இருக்குது. ஃபோனோட வெயிட் மட்டும் நம்ம பார்த்துலாம்.
திக்னஸ் வந்து 8.6 மில்லிமீட்டர்ன்றாங்க, பட் செம்ம ஸ்லிம்மாக இருக்குது. ஸோ வெயிட் வந்து 197 கிராம்ஸ் வெயிட் இருக்குது. பட் அந்த மாதிரி ஒரு ஃபீலே இல்லை சுத்தமாக. ஸோ அந்தளவுக்கு வந்து வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் இனிஷியலாக வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. ஃபோனை வந்து நான் செட்டப் பண்ணிட்டு வந்துடுறேன். ரியல்மி யூஐ எப்படி செட்டப் பண்ணுறது நம்ம சேனலில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், மறக்காம அதை செக் பண்ணி பாருங்கள். வைஃபை கனெக்டிவிட்டின்னு எடுத்துகிட்டேன், டுவல் பேண்ட் வைஃபை சப்போர்ட் இருக்குது, வைஃபை 6 சப்போர்ட் தான் இது. அண்ட் இயர்பீஸ் வந்து ஸ்பீக்கர் அடபிள் ஆகும், டுவல் ஸ்பீக்கர் செட்டப் தான், ஹெட்ஃபோன் ஜாக் இல்லை. ஃபோனை செட்டப் பண்ணுறப்போ வந்து ரிவ்யூ அடிஷ்னல் ஆப்ஸ் இருக்குது. ஷேட் எம்எக்ஸ் டெக் வந்து அன்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஓகே கொடுத்துருங்க. ஃபோனை வந்து இப்போ நம்ம செட்டப் பண்ணிட்டோம். செட்டப் பண்ணதுக்கப்புறமா இந்த வால்பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. கொஞ்சம் டல் அடித்த மாதிரி இருக்கும். பேப்பர் டிசைன் தான் வந்து இந்த வால்பேப்பர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் கொடுத்த கேஸ் வந்து நம்ம போட்டு செக் பண்ணலாம். கேஸ் வந்து செம்ம ஃபிட்டாக இருக்குது. ஸோ பாக்ஸில் கொடுத்த கேஸை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். டிரான்ஸ்பரண்ட் கேஸ் அப்படின்னா கூட வந்து கொஞ்சம் மாதத்துலேயே வந்து நமக்கு அந்த எல்லோ கலரில் மாறிடும். பட் இந்த கேஸ் வந்து ஓரளவுக்கு நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஒரு மேட் ஃபினிஷ் மாதிரி வருது, நல்லா இருக்குது. கேமராவுக்கு வந்து ஓரளவுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது. பாட்டமில் வந்து சார்ஜிங் போர்ட்டுக்கு ஒரு ஃப்ளாப் இருக்குது. வெளில போகும்போது டஸ்ட் எதுவும் வந்து அந்தளவுக்கு உள்ளே போகாது. அதுக்கப்புறமா வந்து வெயிட் வந்து அந்தளவுக்கு தெரியல. கேஸோடு வந்து நம்ம ஃபோனோட வெயிட்டை செக் பண்ணிடலாம். ஸோ ஒரு அரௌண்ட் 214 கிராம்ஸ் இருக்குது. பட் பல்கான ஃபோன் தூக்குற ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்காது. பெசல்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு மினிமலாக இருக்குது பாருங்கள். பட் ரியல்மி வந்து இந்த கேர்வ்டு பேக் வந்து சூப்பராக பண்ணுறாங்க. டாமி அந்த பாக்ஸியர் டிசைன் போயிட்டு மொக்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பாக்ஸியர் டிசைன் ஃபோன்ஸ்லாம் அந்தளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. ஃபோன் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே வந்து ஓரளவுக்கு வெயிட் கம்மியாக இருந்ததுன்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது நிறைய பேர் வந்து ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. பட் ரியல்மி கன்சிஸ்டண்ட்டாக வந்து வெயிட்டு, இந்த டிசைனு, எர்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டோன்னா கண்டிப்பாக வந்து ரியல்மி ஒரு நல்ல ஜாப் தான் பண்ணுறாங்க. ஃபோனை வந்து கம்ப்ளீட்டாக செட்டப் பண்ணிவிட்டேன். இனிஷியலாக நம்ம பார்த்தோன்னா ரியல்மி யூஐயில் இருக்கிறது தான் நிறைய ப்ளோட்வேர்ஸ் இருக்குது. ப்ளோட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லை. கூகுள் டயலர், கூகுள் எஸ்எம்எஸ் ஆப்போடு தான் வந்து ப்ரீ இன்ஸ்டால்டாக வருது. இந்த ஜோஷ் ஆப்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவையில்லைன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அன்இன்ஸ்டால் ஆப்ஷன் வந்து தராங்க. கூகுள் பேலாம் இருக்குது. கூகுள் பே நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணக்கூடியது தான். ஃபேஸ்புக்கு, டெய்லி ஹண்ட் இருக்குது. அண்ட் மற்ற சில ஆப்ஸ், ஸ்னாப்சாட் எல்லாமே வந்து நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரியல்மி ஆப்பை தவிர மற்ற எக்ஸ்டர்னல் ஆப்ஸ் வந்து நம்மளால் அன்இன்ஸ்டால் பண்ண முடியும். ரியல்மி இது நம்ம பார்த்தோன்னா வந்து சுலூப் இருக்கும். ஸோ இது ஒரு வீடியோ எடிட்டர் ஆப் தான். சில பேருக்கு வந்து யூஸ் ஆகும். மோஜ் இருக்குது. ஸோ இருக்குது. ப்ளோட்வேருக்கு வந்து பஞ்சமே இல்லை. ப்ளோட் வந்து அதிகமாக தான் இருக்குது. பட் ஸ்டில் நம்மளால் வந்து அன்இன்ஸ்டால் பண்ண முடியும். அதனால் வந்து நமக்கு பெரிய அளவு கம்ப்ளைண்ட் இல்லை. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அபவுட் ஃபோனுக்குள்ளே போனால் நமக்கு அவுட் ஆஃப் தி பாக்ஸ் வந்து ரியல்மி யூஐ 3 வருது. ஆண்ட்ராய்டு வெர்ஷன் நம்ம பார்த்தோன்னா 12 இருக்குது. மார்ச் மந்த் செக்யூரிட்டி அப்டேட்டில் இருக்குது. வேறு எதாவது அப்டேட் வந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணலாம். இப்போதைக்கு வந்து அப்டேட் எதுவும் வரல. அப்டேட் எதாவது வந்ததுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பட் என்னென்ன ட்ரிபிள் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால தெர்மல் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் நம்ம செக் பண்ணிடலாம். இந்த டபுள் டேப் டு வேக் இதெல்லாத்தையும் வந்து இனிமேல் தான் எனேபிள் பண்ணோம். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. பட் அந்த பொசிஷன் நம்மளுக்கு செட் ஆகிறதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு நாள் ஆகும். நம்ம ரெகுலராக அன்லாக் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த இடத்துல இருக்குன்றது வந்து செட் ஆகிடும். ஆப்டிக்கல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் தான். பட் இது வந்து நல்லா ஃபாஸ்ட் அண்ட் ரெஸ்பான்சிவாக இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. ஸ்பீக்கர் அவுட்புட் வந்து நம்ம செக் பண்ணிடலாம். நல்ல ஒரு லவுடான ஸ்பீக்கர் தான் வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டீரியோ எஃபெக்ட் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பேக் வந்து ஸ்லைட்டாக வைப்ரேட் ஆகும். பட் அந்த வைப்ரேஷன் வந்து ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குது. ரொம்ப நம்ம போக்கோ X3ல பார்த்த அளவுக்கு வந்து இன்டென்ஸாக வைப்ரேஷன் இல்லை. மைனர் வைப்ரேஷன் இருக்குது ஸ்பீக்கர் யூஸ் பண்ணும்போது. பட் ஸ்பீக்கரோட லவுட்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வைப்ரேஷன் இருக்கிறது வந்து ரொம்பவே காமன் தான். ஸ்பீக்கர் வந்து நல்ல இம்ப்ரெசிவான ஸ்பீக்கர் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸ்டோரேஜ் வந்து 128 ஜிபியில் 24 ஜிபி வந்து ப்ரீ ஆக்குபைடாக இருக்குது. UFS 3.1 ஸ்டோரேஜ் சப்போர்ட் தான் இருக்குது. இதில் ரேம் நம்ம எடுத்துகிட்டோம்னா LPDDR5 ரேம் இருக்குது. பை டிஃபால்ட்டாக வந்து நம்மகிட்ட இருக்கிறது 8 ஜிபி ரேமு. அடிஷ்னலாக வந்து நம்ம அந்த விர்ச்சுவல் ரேம் சப்போர்ட் இருக்குது இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு. 5 ஜிபி வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். பேக் சைடில் வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். சூப்பராக இருக்குது. ஸோ மைனராக வந்து டெக்ஸ்சர் இருக்கும். ஸோ ஒரு நல்ல கிரிப்பும் இருக்கும். பட் என்னென்னா இந்த ஒயிட் கலர் இருக்கா, இது வேறு பேப்பர் டிசைன்றாங்க. பட் ஸ்டில் நம்ம இப்படியே கேஸ் இல்லாமல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயங்கரமாக அழுக்காக ஸ்டார்ட் ஆகிடும். இதுலேயே வந்து அந்த பிளாக் கலர்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வேணால் ப்ரிஃபர் பண்ணுங்கள். பட் வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்குறதுக்கு வந்து ஒயிட் நல்லா இருக்குது.
பட் அழுக்காயிடும். அது டிஸ்பிளே ஆப்ஷனுக்குள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரெஃப்ரெஷ் ரேட் வந்து பை டிஃபால்ட்டாகவே வந்து ஆட்டோ செலக்டில் தான் இருக்குது. ஹை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஹையில் வந்து பை டிஃபால்ட்டாக 120 ஒர்க் ஆகும். ஆட்டோனா நம்ம சூஸ் பண்ணக்கூடிய கண்டென்ட் பேஸ் பண்ண மாதிரி வந்து ரெஃப்ரெஷ் ரேட் சேஞ்ச் ஆகிட்ருக்கும். பட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து 120 Hz வரைக்கும் ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் சப்போர்ட் இருக்குது. டிஸ்பிளே வந்து Gorilla Glass 5 வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 6.6 இன்ச் கொண்ட டிஸ்பிளே தான், கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் டிஸ்பிளே தான். பட் வெயிட் வந்து ஓரளவுக்கு நல்லா மேனேஜ் பண்ணதுனால கையில் ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் சிங்கிள் ஹேண்டட் யூசேஜ்க்கு கஷ்டம் தான். ஏன்னா நம்ம வந்து கார்னர்ஸ்லாம் ரீச் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இது பாருங்கள், கார்னர்ஸ் ரீச் பண்ணுறது வந்து அவ்வளோ கஷ்டம். பட் ஸ்டில் கொஞ்சம் ஒரு பெரிய ஃபோன் தான். பட் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியுது. பாட்டமில் சிம் ட்ரே இருக்குது. சிம் ட்ரே வந்து ஓப்பன் பண்ணிடலாம். டுவல் நானோ சிம் கார்ட் ஸ்லாட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து குட்டியுண்டாக ஒரு ரப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் எதுக்காகனா தண்ணி வந்து உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஓரளவு ஹெல்ப் ஆகும். இப்போ வந்து நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் Realme GT2 ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றது வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ண வரைக்குமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரெசிவான ஸ்மார்ட் ஃபோனாக இருந்து. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த அன்பாக்சிங் வீடியோவே கொஞ்சம் லென்த்தானதுனால இந்த கேமரா சாம்பிள்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வந்து இன்னொரு வீடியோவில் கூடி சீக்கிரமாகவே நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். பட் ரியர் கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்ல தரமாக இருக்கும். ஃப்ரண்ட் கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்ல முடியாது, பட் ஒரு அபோவ் ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அண்ட் முக்கியமான விஷயமே வந்து 888 தெர்மல் மேனேஜ்மெண்ட் இந்த ஃபோனில் நான் யூஸ் பண்ண வரைக்குமே வந்து பெருசாக ஹீட்டிங் இஷ்யூ எதுவும் இல்லை. பேட்டரி பேக்கப்பும் வந்து எனக்கு அரௌண்ட் 6.5 ஹவர்ஸ் வரைக்குமே வந்து SOT வந்தது. 888 ப்ளஸ் இந்த 5000 mAh பேட்டரி இதெல்லாத்தையும் கன்சிடர் பண்ணுறப்போ 6.5 ஹவர்ஸ்ன்றது வந்து ஒரு நல்ல ஸ்க்ரீன் ஆன் டைம் தான். அண்ட் கேமிங்க்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து ஹீட்டிங் இஷ்யூலாம் இருந்ததில்லை. நான் யூஸ் பண்ணப்போ மேக்ஸிமம் வந்து ஒரு 42-43 தான் இப்போ இருந்தது. பேட்டரி பேக்கப் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 870 பேஸ்டு ஃபோன் iQOO Neo 6 இருக்குது. அதில் வந்து ஸ்லைட்டாக இன்னும் ஒரு பெட்டர் பேட்டரி பேக்கப் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஃபோனை வந்து கேமிங்க்கு நல்லாயிருக்கும். பட் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா iQOO Neo 7 வந்து கூடி சீக்கிரமாக லான்ச் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் நல்லாயிருக்கும். நார்மல் டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஃபோன் வந்து செம ஃப்ளூயிடாக இருக்கும், செம ஃபாஸ்ட் அண்ட் ரெஸ்பான்சிவாகவும் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நமக்கு காம்ப்ரமைஸே இல்லை. இந்த ஃபோன் வந்து 30,000 அபோவ் செல் பண்ணுறாங்க அப்படின்னா மோஸ்ட்டாக வந்து அந்த டைம் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய ஃபோன்ஸ் எல்லாமே வந்து இதோட கொஞ்சம் பெட்டராக இருக்குது நமக்கு. இப்போ செல் பண்ணக்கூடிய இந்த 27,000க்கு வந்து ஃபோன் சூப்பர் டூப்பர் வருது. ஏன்னா இப்போது ரீசெண்டாக நம்ம பார்த்தோன்னா Dimensity 1080 ஃபோன்ஸ் தான் வந்து இந்த 25,000 வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி புதுசாக இஷ்டத்துக்கு லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஃபோன்ஸுக்கெலாம் கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ பெட்ரு இது. இல்லை உங்களுக்கு வந்து கேமிங்க்கு ஃபேவரபுளாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதமே வந்து iQOO Neo 7 லான்ச் பண்ணுறாங்க. இதே ப்ரைஸ் ப்ராக்கெட்டில் தான் இருக்கும். அரௌண்ட் அந்த 28,000 30,000 இந்த ப்ரைஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது வந்து கேமிங்க்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தெர்மல் மேனேஜ்மெண்ட் இன்னும் அதில் பெட்டராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் வந்து நார்மல் யூசேஜ் அண்ட் கேஷுவலான கேமிங்கில் வந்து நான் பெருசாக ஹீட்டிங் இஷ்யூ எதுவும் நோட்டீஸ் பண்ணல. ஆல்ரெடி நீங்கள் யாராச்சும் வந்து GT2 யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன் டு ஆதித்யா டெக்.